யூஸ்வலாக பெல்ச்சிங் அப்படிங்கிறது வந்து ஏப்பம் விடுறதுன்னு அர்த்தம். அதாவது ஏப்பம் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னா இரைப்பையிலிருந்து வரும். இரைப்பையில் எக்ஸசிவாக காற்று சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த காற்றை வந்து வேகமாக சிறுகுடலுக்கு தள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் மேலே பர்பிங்காக வெளியே வரும். இந்த ஸ்பின்டர் வந்து ரிலாக்ஸ் ஆகும், அந்த காற்று உணவு குழாய்க்கு வரும். அங்கிருந்து நம்ம வாலண்டியராக கிரிக்கோஃபேரிங்ஸை வந்து ரிலீஸ் பண்ணி வாயு வழியாக அந்த ஏப்பத்தை விடுவோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சிறுகுடலோ பெருங்குடலோ கிடையாது. இரைப்பையில் நம்ம வாலண்டியராக நம்ம ஸ்வாலோ பண்ண ஏர் தான் அங்கே போய் சேர்ந்துட்டு மறுபடியும் வெளியே வரும்.